Praise the Lord, good morning. இந்த காலை வேளையில நம் தியான பகுதி ஹெல்ப் என்றால் என்ன அப்ரிவேஷனை பார்ப்போம். Human early learning partnership, helping empower local people, health and education, leadership for providence, He only eternal life to people. ஹெல்ப் அப்ரிவேஷனை பார்த்தோம். அவர் ஒருவர் தான் நித்திய ஜீவனுக்கு வழி. அவர் ஒருவர் தான் உதவி செய்கிற தேவன், யெகோவா ஜீரா. இந்த காலை வேளையில் தியான பகுதி ஹெல்ப் என்றால் அப்ரிவேஷனை பார்த்தோம். ஒரு ஹிண்ட்டும் பார்ப்போம். இஃப் யூ cannot do great things, do small things in a great way. பெரிய காரியங்கள் செய்யலனாலும் கூட சின்ன காரியம் பெரிய மனதோடு நம்ம செய்வோம். நிச்சயமாய் தேவன் அதை விரும்புகிறார். நாம் ஒரு காரியத்தை மறக்கக்கூடாது என்ற வேத வசனம் நமக்கு ஞாபகம் ஊட்டுகிறது. அதில் தேவனும் பிரியமா இருக்கிறார். Hebrews 13 chapter 16th verse. And do not forget to do good and to share with others, for with such sacrifice God is pleased. அன்றையும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். நாம் மறக்க கூடாது எதை? தான தர்மங்களை செய்ய நாம் கவனமா இருக்கணும், மறக்காமல் இருக்கணும். நன்மை செய்கிறதுல, தான தர்மங்கள் செய்கிறதுல நாம் மறவாமல் இருக்கணுமா? அது தேவனுக்கு பிரியமா இருக்கிறது. Galatians 6 2nd verses. Carry each other's burden and in this way you will fulfill the law of Christ. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து அப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றணும். அவருடைய பிரமாணத்தை நிறைவேற்ற இது மற்றவர்கள் மேல் அன்பு காட்டுகிறதில் தான் அடங்கியிருக்கு. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது, மற்றவர்களை நீங்கள் நினைக்கும் போது, அவங்களுக்கு ஆதரவாய் செய்யும் போது, அது தேவனுடைய கிறிஸ்துவை, அவருடைய கற்பனைகளை நிறைவேற்றுகிறோம், அவர் கட்டளைகளை நிறைவேற்றுகிறோம். அது லேசான சின்ன காரியமாக இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும், நம்முடைய பார்வையில் நல்லா படித்தவங்க பணக்காரர் தான் உதவி செய்வாங்க அப்படின்னு நம்ம நினைத்திருப்போம். இல்லைங்க, சின்ன ஏழையாக இருந்தால் கூட அந்த மனசு தான் காரணம். உதவி செய்ய எல்லாராலும் முடியும். காட்டுக்கே ராஜான சிங்கம் ஒரு நாள் அது ரெஸ்ட் எடுக்கும் போது மரத்தின் அடியில் எலி வந்து அது மேலே குதித்து விளையாடி கொண்டு இருந்ததான். அதை பிடித்து நான் உன்னை கொலை செய்கிறேன்னு சொல்லும்போது, ராஜாவே என்னை மன்னிச்சு விட்டு விடு, என்னை மன்னித்துடு, என்னை விட்டுடு எனக்கு கதறுகிறது. இல்லை, நீ என்னை டிஸ்டர்ப் பண்ண உன்னை நான் கொன்று போடுகிறேன். இல்லை, உனக்கு நான் கஷ்டமாக இருக்கும்போது நான் நிச்சயமாக நான் உதவி செய்வேன் அப்படின்னும் போது ராஜா சிரித்ததான். நீ உதவி செய்றியா? சரி போ. ஒரு நாள் வேட்டையில் பிடிபட்ட சிங்கம் வலையில் சிக்கி தவிக்கும் போது அந்த வேட்டைக்காரன் போட்ட வலையை கடித்து, அந்த வேட்டைக்காரன் போட்ட அந்த வலையை எல்லாம் கட் பண்ணி ராஜாவை வெளியில் எடுக்கிறது. ஆமாங்க, உதவி வந்து நிச்சயமாக இவங்க மூலிமா நமக்கு என்ன கிடைக்கும், இவங்க மூலிமா எனக்கு என்ன வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும். அது சிறிய உதவியோ பெரிய உதவியோ, நாம் எல்லாருமே நாம் எப்படி உதவி செய்கிறோமோ மற்றவங்க நமக்கும் அப்படிதான உதவி செய்வார்கள். Romans 12 chapter 13th verse. Share with the Lord's people who are in need. Practice hospitality. பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். பரிசுத்தவான்கள் குறைவில் நம்ம என்ன செய்யணுமா? உதவி செய்யணும். அந்நியரை நம்ம உபசரிக்கணும் வசனம் சொல்லுது. ஒருவர் குறைப்படும் போது ஒருவர் அவங்களை நாம் அதை குறித்து சொல்லி துக்கப்படுத்துகிறதல்ல, நாம் உதவி செய்யணும்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்ய திராணி உண்டு. ஒவ்வொருவருக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய, அது பணம் மாத்திரம் அல்ல, அவங்களுக்கு உதவி எத்தனையோ விதத்தில் நாம் உதவி செய்யலாம். உன்னால முடிந்தும் நீ செய்யாமல் இருக்காதே, உன்னால முடிந்த உதவியும் நீ செய்யாமல் இருக்காதே வசனம் சொல்கிறது. Proverbs 3rd chapter 27th verse says, Do not withhold good from those to whom it is due, when it is in your power to act. நன்மை செய்யும்படி உங்களுக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னால செய்ய முடிந்திருக்கும் போது பார்த்து சும்மா இருக்காதே, முந்திக்கும், போய் செய். அற்புதம் அடையாளம் செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். நீ
நீ செய்ய வேண்டிய காரியம் உன்னால முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய். பணக்கார பார்த்து நாம சொல்லுவோம் கடன் கொடுங்க. கடன் வாங்குறவங்க ஏழையா இருப்பாங்க, கொடுக்குறவங்க பணக்காரா இருப்பாங்க நம்முடைய பார்வையில். ஆனா தேவனுடைய பார்வையில் அப்படி இல்லை. நீங்க தேவனுக்கே கடன் கொடுக்குறவங்களா மாற முடியும். அது என்ன செய்தால் தேவனுக்கு கடன் கொடுக்கிறதா? இது எந்த தேவன்? எப்படி நீங்க நினைக்கலாம்? வசனம் சொல்லுகிறது, Proverbs 19th chapter 17th verse, whoever is kind to the poor lends to the Lord and he will reward them for what they have done. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறான், அதை அவர் நிச்சயமாக திரும்ப கொடுப்பார். Dear friends, நாம் ஹெல்ப் பண்ணுவோம், மற்றொரு உதவி செய்வோம். அது தேவனுக்கே செய்த போல நாம் கருது. நாம் எது செய்தாலும் தேவனுக்கென்று செய்வோம், மனிதருக்காக அல்ல. இதை நான் தேவனுக்காக செய்கிறேன் என்று நினைத்து நாம் செயல்படுவோம். நிச்சயமாய் தேவன் அது நமக்கு நன்மையாய் மாற்றி கொடுப்பார். நீங்க தேவனுக்கே கடன் கொடுக்கிற ஒரு பாக்கியம் உனக்கு உண்டாகும். உன் அருகில் இருக்கிற, உன் சுற்றில் இருக்கிற ஏழைகளை பார். எல்லாரும் ஏழைங்க தான். அதை விட கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய். அது தேவனுக்கு நீ கடன் கொடுக்கிறவனாய் மாறுவாயா. அப்போ இது கர்த்தர் அதை கொடுப்பார். கொடுக்கிறவரும் அவரே, வாங்க வைக்கிறவரும் அவரே. இது எல்லாமே லிங்க் எதுன்றால் மனதுதான் காரணம். நல்ல மனதை எனக்கு தார், உதவி செய்கிற குணம் எனக்கு தார், என்னை நிரப்பும் சொல்லி ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல பிதாவே, உதவி செய்கிற உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வசனம் சொல்லுகிறது. அப்பா, இதோ நாங்கள் அந்த கொடுக்கிற உள்ளத்தை தாங்கப்பா. எங்க கண்ணு முன்ன குறையோடு கவலையோடு இருக்கிற ஜனங்களுக்கு நாங்கள் செய்ய அந்த மனதை கொடுங்க. அந்த திராணி இருந்தும் செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் இராதே வசனம் சொல்லுகிறது போல, இதோ எங்களால் முடிந்ததை செய்ய அந்த நல்ல மனதை கொடும், அந்த உற்சாகத்தை கொடும், அந்த பக்தி வைராகத்தை கொடும். நீங்க தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.